வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நீங்க ஒரு டிராக்டர் வாங்க போறீங்கன்னா அதை எப்படி செலக்ட் பண்ணி நல்ல டிராக்டர் வாங்குறது அப்படிங்கறத பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க டிராக்டர் செலக்ஷன் டிப்ஸ் பத்தி பார்ப்போம். இப்போ டிராக்டர் செலக்ட் பண்றதுக்கு 10 டிப்ஸ் சொல்றேன், முடிஞ்சா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் பாத்தீங்கன்னா ஓன் யூஸ் ஆர் ரெண்ட் யூஸ். ஃபர்ஸ்ட் நீங்க ஓன் யூஸ்க்கு ஓட்ட போறீங்களா இல்ல வாடகைக்கு ஓட்ட போறீங்களா அப்படிங்கறத முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது உங்ககிட்ட 50 இருந்து 60 ஏக்கர் வரைக்கும் இருக்கு, அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண போறீங்களா இல்லைன்னா 200 இருந்து 400 ஏக்கர் வரைக்கும் வாடகைக்கு ஓட்ட போறீங்களா அப்படிங்கறத நல்லா யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க. செகண்ட் டிப்ஸ் பாத்தீங்கன்னா எத்தனை ஹெச்பி டிராக்டர் வாங்குறது. ஓன் யூஸ்க்கு ஓட்ட போறீங்கன்னா 35 இருந்து 45 ஹெச்பி டிராக்டர் செலக்ட் பண்ணிக்கலாம். வாடகைக்கு ஓட்ட போறீங்கன்னா ஒரு 45 இருந்து 60 ஹெச்பி டிராக்டர் வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கலாம். மூணாவது டிப்ஸ், நீங்க யூஸ் பண்ண போற வேலைக்கு பவர் ஸ்டீரிங் தேவையா இல்லையா அப்படிங்கறத முடிவு பண்ணிக்கோங்க. என்னோட சாய்ஸ் பவர் ஸ்டீரிங் இருந்தா நல்லா இருக்கும். நாலாவது டிப்ஸ் பாத்தீங்கன்னா 2 வீல் டிரைவ் ஆர் 4 வீல் டிரைவ். நீங்க உங்களோட டிராக்டரை கடினமான வேலைக்கு யூஸ் பண்ண போறது இல்ல அப்படின்னா நீங்க 2 வீல் டிரைவே செலக்ட் பண்ணிக்கலாம். இல்ல நான் கடினமான வேலைக்கு தான் யூஸ் பண்ண போறேன் அப்படின்னா 4 வீல் டிரைவ் செலக்ட் பண்றது நல்லது. ஐந்தாவது டிப்ஸ் பாத்தீங்கன்னா கியர் பாக்ஸ். மெயினா டிராக்டர்ஸ்ல 3 விதமான கியர் பாக்ஸ் இருக்குதுங்க. கான்ஸ்டன்ட் மெஷ் கியர் பாக்ஸ், ஸ்லைடிங் மெஷ் கியர் பாக்ஸ் அண்ட் சின்க்ரோ மெஷ் கியர் பாக்ஸ். இதுல எந்த கியர் பாக்ஸ் பெஸ்ட்னு உங்களுக்கு தோணுதோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆறாவது டிப்ஸ் ஹைட்ராலிக் சிஸ்டம். நீங்க ஹைட்ராலிக் டிஸ்க் பிளவ், மல்டி பிளவ் யூஸ் பண்ண போறீங்கன்னா கண்டிப்பா ஹைட்ராலிக் சிஸ்டம்ல எஸ்சிவி வால்வ் இருக்கிற டிராக்டரா செலக்ட் பண்றது ரொம்ப நல்லது. அப்படி நீங்க வாங்க போற டிராக்டர்ல எஸ்சிவி வால்வ் இல்லைன்னா எஸ்சிவி வால்வ் எப்படி ஃபிட் பண்றதுன்னு நம்ம சேனல்ல ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்க இன்னும் அந்த வீடியோ பார்க்கலனா அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். ஏழாவது டிப்ஸ் பிடிஓ பவர். இதை நிறைய பேர் டிராக்டர் வாங்கும் போது கேட்கிறதே இல்லைங்க. பிடிஓக்குன்னு தனி ஹார்ஸ் பவர் உண்டு, டிராக்டருக்குன்னு தனி ஹார்ஸ் பவர் உண்டு. இது ரெண்டுமே வேற வேற. பிடிஓ பவர் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு செலக்ட் பண்றது நல்லது. அதாவது பிடிஓ பவர் எப்பவுமே டிராக்டரோட ஹார்ஸ் பவரை விட 15% கம்மியா தான் இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்க இப்ப 50 ஹெச்பி டிராக்டர் வாங்குறீங்கன்னா பிடிஓ பவர் 42 ஹெச்பி தான் இருக்கும். அப்பதான் பிடிஓ யூஸ் பண்ணும்போது டிராக்டர் நார்மலா ரன் ஆகும். பிடிஓ பவர் பத்தி தனியா ஒரு வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எட்டாவது டிப்ஸ் பாத்தீங்கன்னா சேஃப்டி. டிராக்டர்ல உட்கார்ந்து டிரைவ் பண்றப்போ எவ்வளவு சேஃப்டியா இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். டிராக்டரை ஓட்டி பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. ஒன்பதாவது டிப்ஸ் கம்ஃபர்ட். நீங்க ஓட்டும் போது எந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். சில பேருக்கு டிராக்டர் ஓட்டும் போது இடுப்பு, கை, கால் வலி எல்லாம் ஏற்படும். சோ டிராக்டரை 1க்கு 2 தடவை ஓட்டி பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. பத்தாவது டிப்ஸ் பாத்தீங்கன்னா சர்வீஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ். டிராக்டர் வாங்கினதுக்கு அப்புறம் ஆயில் சர்வீஸ் இல்லைன்னா மெயின்டெனன்ஸ்க்கு கம்பெனில இருந்து கரெக்டா வந்து சர்வீஸ் பண்ணி தருவாங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா ஈஸியா ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்குதா அப்படிங்கறத பார்த்து வாங்குறது ரொம்ப முக்கியம். இந்த 10 டிப்ஸை நல்ல ஞாபகம் வச்சு டிராக்டர் செலக்ட் பண்ணி வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.